நீங்க டெய்லி நைட்டு தூங்கும்போது உங்க பக்கத்துல இருக்கிறவங்களோட தூக்கம் கெடுதா? உங்களோட பல்லு கடிக்கிற சவுண்ட் கேட்டு கேட்டு அவங்களுக்கு தூக்கம் சுத்தமா வரதில்லன்னா இந்த வீடியோ உங்களுக்காக. பல்லு கடிக்கிறதுக்கான 3 மேஜர் ரீசன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ், இல்ல நீங்க நைட்டு ஒர்க் பண்றீங்க அதனால உங்களுக்கு தூக்கம் இனஃபா இல்ல, இல்லன்னா 3வது மேஜர் ரீசன் பல்லோட அரேஞ்ச்மெண்ட் கரெக்ட்டா இல்ல. இந்த பல்லு கடிக்கிறனால கன்டினியூஸா பல்லோட தேய்மானம் ஆயிட்டே இருக்கும். அதனால உங்க மொத்த பல்லு துவம்சமாயிடும். ஸோ இது ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் நீங்க ட்ரீட் பண்ணும்போது உங்களோட லைஃப் ஸ்டைலையும் நீங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களை பக்கத்துல இருக்கிறவங்களோட தூக்கமும் கெடாம இருக்கும்.